ஹாய் காய்ஸ், இன்றைக்கி டியூஸ்டேயோட டெய்லி ரொட்டீன் என்னென்னு பார்க்கலாம். காலையில் எழுந்திரிச்சு தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வெந்தய தண்ணி குடித்தாச்சு. குடிச்சு முடிச்சோடனே வீடு எல்லாத்தையும் காலையிலே க்ளீன் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு, செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறனால தொடச்சிட்டு வீடெலாம் தூத்து விட்டாச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து காஃபியே குடித்தோம். காஃபி குடிச்சிட்டு நம்ம காலையில் நான் அக்காவும் சரி அருவிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. நிறையவே கடை போட்டிருக்காங்க. இப்போ சீசன் டைம் அப்படிங்கிறனால நிறையவே கடை போட்டிருக்காங்க. அதை ஃபுல்லாக அப்படியே பார்த்துட்டு ஃபஸ்ட்டு கம்மியாக தான் வருதோ அப்படின்னு நினச்சோம். பக்கத்தில் போய் பார்த்தோன்னே நல்லாவே வந்துச்சு. நல்லா குளிச்சாச்சு. நல்லா கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்தது, பரவாயில்லன்னு சொல்லி நல்லா தண்ணி வந்துச்சு இன்றைக்கி. அதுக்கப்புறம் அப்படியே குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நானாக்கா அப்படியே நடந்து வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து நிறைய மாங்காய் இருந்தது. சரி கொஞ்சம் இனிப்பாக இருக்கேன்னு வெட்டி சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் குழம்பு அப்படியே பேசிக்கிட்டே நல்லா வேலை பார்த்தாச்சு. ஃபஸ்ட்டு இப்போ ரைஸ் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பச்சடி, அதுக்கப்புறம் சாம்பார் எல்லாம் வச்சு சாப்பிட்டேன். உருளைக்கிழங்கு வெறும் வேலை சாப்பிட்டு ரொம்ப சூடாக இருந்தது சாப்பாடு. டேஸ்ட்டாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் மழை ஈவினிங் செம்மையாக வெஞ்சு